ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜ் டூர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து போட சொல்லி கேட்டிருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் கேட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபர் மட்டும் இல்லை, என்னோடய சொந்தக்காரங்க தான். என் மாமா பொண்ணு, அவங்க பேர் பார்த்தீங்கன்னா சமீரா, சர்மிளா. இவங்க 2 பேருக்காக இந்த வீடியோ. இந்த வீடியோ கூடவே சேர்த்து நான் வந்து கொஞ்சம் வேலை செஞ்சேன். அதையும் அப்படியே இந்த வீடியோ கூடவே சேர்த்துட்டேன். என்ன வேலை செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜை திறந்து நாங்கள் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜை எப்படி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். டடைங், இப்படி தான் இருக்கும் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு. நான் வந்து இதுக்காக க்ளீன்லாம் பண்ணலை, எப்படி வச்சுருப்போமோ அப்படியே தான் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். சரி, இப்போ டோரில் என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முட்டை, அதுக்கப்புறம் வெத்தலை வந்து சளிக்கு கஷாயம் வச்சு குடிக்கிறதுக்காக வாங்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் காப்பித்தூள் யூஸ் பண்ணிவிட்டு மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்க, கட்டி பிடிக்காமல் இருக்கும்ன்ட்டு. தேங்காயும் யூஸ் பண்ணிவிட்டு மீதி ஃப்ரிட்ஜில் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு, அதுக்கப்புறம் சேமியா எல்லாமே யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்குது ஃப்ரிட்ஜில். இங்கே வந்து பிரியாணி மசாலா, அப்புறம் சிக்கன் மசாலா, சாம்பார் பொடி, ரசப்பொடி எல்லாமே யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே பாக்கெட்டை சுருட்டி வச்சுருக்காங்க. இங்கே வந்து கருவாடு இருக்குது, கடையில் விற்கிறது 10 ரூபா ஒரு பாக்கெட்டு அந்த கருவாடு. அப்புறம் வந்து இங்கே வந்து ரோஸ் மில்க் இருக்குது, ரோஸ் மில்க் கரைக்கிற எசன்ஸு. அதுக்கப்புறம் இங்கே வந்து மருந்து வைக்கிற பாக்ஸு. இது வந்து இதில் வந்து நான் வந்து வெல்லம் வச்சுருக்கேன். ஒரு வாட்டி குழிப்பணியாரம் சுட்டோம் பாருங்கள், நான் ஒரு ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்பேன். அந்த பணியாரம் சுட்டுட்டு மீதி வெல்லம் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து இஞ்சி பூண்டு, அப்புறம் வந்து கடல் பாசி செய்வோம்ல ஜல்லி, அது இருக்குது. கீழே வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், கறிவிடம் காலியாக இருக்குது டப்பா. இப்போ நம்ம ஃப்ரீசர் உள்ள என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். எறா இருக்குது, கீழே வந்து பால் வச்சுருப்பாங்க இந்த தட்டில். இப்போது ஃப்ரீயாக இருக்குது, சாயங்காலமாக தான் வாங்கிட்டு வருவாங்க. இந்த குட்டி பானையில் வந்து எங்கள் வீட்டு செடியில் பூக்கிற பூ வந்து பறித்து போட்டு வச்சு சேர்த்து வச்சு கட்டி வச்சுக்குவோம். கீழே பார்த்திங்கன்னா இதில் வந்து யூஸ் பண்ணிவிட்டு மீதி பால் இருக்குது. அதுவும் குட்டி அன்னக்குடியில் தான் எங்கள் அம்மா வச்சுருக்காங்க பாருங்கள். ஆப்பிள் இருக்குது, அப்புறம் இதில் மல்லி இருக்குது, இங்கே புதினா இருக்குது, அந்த வாளியில் புளி, அந்த கவரில் வந்து கருவாடு இருக்குது. அப்புறம் இந்த புதினா மல்லிலாம் வந்து நம்ம எடுத்து வச்சோன்னா சீக்கிரமாகவே வீணாக போயிடும். அது வீணாக போகாமல் இருக்கிறதுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பேப்பர் வந்து நம்ம மூடிலையும் அந்த டப்பாவில் அடியிலையும் போட்டு வச்சு இதுமாரி எடுத்து வச்சோன்னா ஒரு வாரத்துக்கு அப்படியே வீணாக போகாது. இதே மாதிரி தான் இந்த மல்லி டப்பாலையும் போட்டு வச்சுருக்கேன். நானே வீடியோ எடுக்கிறதுனால என்னால் திறந்து காமிக்க முடியல. அப்புறம் கீழே என்ன இருக்குன்னா கறி வத்தல் இருக்குது, அந்த டப்பாவில் இருக்குது. மீதி வந்து கீஸ் பையில் இருக்குது. அந்த பாக்ஸில் வந்து கருவேப்பிலை இருக்குது, தக்காளி சட்னி. இது வந்து இன்றைக்கி வெந்தயானம் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வச்சுட்டு கீரை ஆக்கிட்டோம். அதுக்கப்புறம் கீழே பார்த்தாங்கன்னா தக்காளி இருக்குது ஒரு கூடையில், இன்னொரு கூடையில் வந்து எல்லாத்தையும் கவரில் சுற்றி வச்சுருக்காங்க. முருங்கைக்காய், கத்திரிக்காய், பச்சை மிளகா, வெண்டைக்காய், மாங்காய். இப்போதைக்கு இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் காய்கறி இருக்குது. எங்கள் அம்மா காய்கறி வாங்க போயிருக்காங்க. பாருங்கள், இப்படி தான் எங்கள் ஃப்ரிட்ஜ் இருக்கும், இப்படி தான் நாங்கள் வச்சுருப்போம். ஓகே, கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரே இருக்குது. இங்கே வந்து வெங்காயம், உருளைக்கிழங்கு, இஞ்சி அந்த மாதிரி போட்டு வச்சுருப்போம். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போதே ஏதாச்சும் தீனி பண்டம் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சு. சரி, வட்டலப்பம் செஞ்சு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகிடுச்சி, செஞ்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வட்டலப்பம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வட்டலப்பம் செய்கிறதுக்கு நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 3 முட்டை, 1/2 லிட்ரு பாலில் வந்து கொஞ்சம் குறையும், தண்ணி ஊற்றாத பாக்கெட் பால், தேவையான அளவு சீனி. மிக்ஸி ஜார் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்ததுனால நான் வந்து ஒரு முட்டையாக வந்து 3 டைமாக உடச்சி ஊற்றி பால் சீனின்னு போட்டு 3 டைமாக வந்து அரைச்சி எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து வட்டலப்பம் வந்து தேங்காய் பால், அப்புறம் பாதாம், முந்திரிலாம் போட்டு செஞ்சால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாக்கெட் பாலில் செய்கிறத விட தேங்காய் பாலில் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, இன்றைக்கி திடீர்னு ஆசை வந்ததுனால இருக்கிறத வச்சு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அடுப்பை பற்ற வச்சு சட்டியை வச்சு தண்ணியை ஊற்றியாச்சு. அப்புறம் வந்து இந்த கலவடி வந்து நம்ம அதில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு நான் வந்து வட்டலப்பத்துக்கு அரைச்சி வச்சுருக்கேன்ல, அதை வந்து நெய் தடவி ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஏலக்காய் போட மறந்துட்டேன். அதனால லாஸ்ட்டாக ஒரு ஏலக்காவை பிச்சு போட்டாச்சு. ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் உப்பு போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இங்கே முட்டைலாம் வந்து கீழே ஊற்றி கிடக்கு, கவுச்சடிக்கும். நம்ம வந்து உடனே கையோட சுத்தம் பண்ணிடலாம். அப்பப்போ செஞ்சோன்னா நம்மளுக்கு வந்து வேலை ஈஸியாக இருக்கும். எப்போவுமே வந்து நம்ம வேலை செஞ்சோன்னா அந்த இடத்த அப்போவே உடனே க்ளீன் பண்ணிட்டோன்னா அந்த வேலை நம்மளுக்கு பெருசாக தெரியாது. க்ளீன் பண்ணிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா சந்தையிலேருந்து வந்துட்டாங்க. சரி, என்ன க்ளீன் பண்ண வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போன்னு விறுவிறுன்னு ஓடி வந்து பிரித்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லடை, அதுக்கப்புறம் முள்ளெரும்பு, அதுக்கப்புறம் வந்து அஃப்ரீனாக்கும் ரிஃபானாக்கும் செயின் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஹார்ட்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்குற மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிளாஸ் வளையல். சரி, அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். உடனே தூக்கி கையில் மாட்டிக்கிட்டேன். அப்புறம் என்ன இருக்குதுன்னு நான் பாட்டுக்கு வளையலை போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். காரம்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் வீட்டுக்கு தேவையான காய்கறி, வெண்டைக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, அவரைக்கான்னு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் வந்து நான் பாட்டுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். இங்கே பட்டு போட்டுன்னு சவுண்டு கேட்குது. என்னான்னு பார்த்தா 2 பேரும் அடிச்சுக்கிறாளோ. என்னாடின்னு கேட்டால் எனக்கு தான் அந்த வளையல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காளோ. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து நான் பெரியவளுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன், உன் கை அளவுக்கு கிடைக்கல, அடுத்த வாரம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் 2 பேரும் வாயை மூடினாலுவோ, அடித்தடி சண்டையை நிப்பாட்டினாலுவோன்னு வச்சுக்கோங்களேன். சரி, நான் வளையலை போட்டுக்கிட்டே கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்துகிட்டு தந்துடுறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு என் பெரிய பொண்ணுக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் வளையலை போட்டுக்கிட்டே. அப்புறம் வெங்காயம், உருளைக்கிழங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ட்ரேயில் வச்சுட்டு வட்டலப்பம் அதுக்குள்ளே வெந்துருச்சான்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வட்டலப்பம் வெந்துருச்சான்னு பார்க்க வந்திருக்கேன். பார்த்திங்கன்னா செம்மையாக வாசனையாக வெந்து வந்திருக்குது. சரி, ஆற வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு ஆற வச்சு கவுத்துட்டு கத்தியால் கட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு பார்த்தா அள்ளி சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வட்டலப்பெல்லாம் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் என் தம்பிக்கு சளி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கஷாயம் வச்சு கொடுக்கலான்ட்டு கஷாயம் வச்சு கொடுக்க போகிறேன். நான் கஷாயம் வைக்கிறதுக்கு என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 7 வெற்றிலை, அப்புறம் துளசி இலை, அப்புறம் பார்த்திங்கன்னா 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சுருள் பட்டை, 2 கிளாம்பரு, மொழு 2 ஸ்பூனு, அப்புறம் ஓமம், அப்புறம் பூண்டெல்லாம் உரித்து எடுத்துக்கிட்டு துளசி இலையும் வெற்றிலையும் நல்லா கழுவிட்டு வெற்றிலையில் காம்பு கிள்ளி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா நசுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இல்லைன்னு சொல்லிட்டு பூட்டால் நசுக்குனா நசுங்கவே மாட்டேன்னுச்சு. அதுக்கப்புறம் சரி மிக்சிலே போட்டு அரைச்சிடலான்ட்டு மிக்சியில் போட்டு நான் நல்லா அரைச்சிட்டேன். இப்போ வந்து இதை பானையில் வந்து நம்ம கொட்டிக்கிட்டு அப்புறம் வெற்றிலை, துளசி இலையை வந்து பிச்சு போட்டுக்க வேண்டியது தான். அது கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சம் கல் உப்பும் போட்டு நல்லா 2 சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு 2 சொம்பு தண்ணி 1 சொம்பாக சுண்டி வர அளவுக்கு கொதிக்க வைக்கணும். நான் வந்து 3 வேளைக்கு குடிக்கிற மாதிரி நான் எல்லாத்தையும் சேர்த்து போட்டிருக்கேன். அதனால தான் 7 வெற்றிலை போட்டிருக்கேன். ஒரு வேளைக்கு குடிக்கணுன்னா 1 வெற்றிலை 2 வெற்றிலை அந்த மாதிரி போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வடிகட்டி கொண்டு போய் என் தம்பிகிட்ட கொடுத்துட வேண்டியது தான். வலியே இருக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஊற்றிட்டேன். இந்த மாதிரி வந்து நம்ம கஷாயம் வச்சு குடித்தோன்னா சளிக்கு ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான், இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சமீரா, ஷர்மிளா 2 பேரும் வந்து வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஃபோன் அடித்து சொல்லக்கூடாது. எப்போவுமே ஃபோன் அடித்து தான் வந்து வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த தடவை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.